வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைடுல பார்த்தா குப்பை மேடுமா. ஒச்சக்கல்ல பொரி பிரியாணி, அச்சிக்கலாம் கிட்ட வரியாணி, கச்சா மேங்கோ பைட்டு பைட்டுமா. போலீஸ் மாமா கெஞ்சா விட்டார், கெஞ்ச கெஞ்ச என்ன நிக்க வச்சு ஒரு நோட்டு புக்ல என்ன போட சொன்னா சைன். 2 மணி நேரம் சும்மா நிக்க வச்சு விட்டு போச்சு முட்டி செத்து போச்சு. போக சொன்னா என்ன சரி போட்டா வேணா தப்பு நான் தான் பண்ண ஒத்துக்கு நப்புன வண்டி ஏத்த முன்ன 2 மணிக்குள்ள ஸ்டுடியோ வந்துட்டு பிராக்டிஸ் பண்ணலாம் சொன்ன ஃப்ரெண்ட் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண. போலீஸ் என்ன புடிச்சிட்டான், 2 மணி நேரம் நிக்க வச்சு ஃபைனை போட்டு என்ன அவன் அறுத்துட்டான். அதனால லேட் ஆச்சு ப்ரோ, ஓடி வந்ததால் வாங்குது மூச்சு ப்ரோ, பாடியில ஸ்கிராட்ச் ப்ரோ, ஹெல்மெட் போடலன்னு கொடு